Hi my dear friends and family, welcome to Best Craft in Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்லைம் வீடியோ தான். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலிங் கொடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம பாண்ட்ஸ் பவுடரை வச்சு தான் வந்து ஸ்லைம் வீடியோ வந்து பண்ண போகிறோம். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஆக்டிவேட்டர் அந்த மாதிரி வந்து எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம வெறும் பாண்ட்ஸ் பவுடரும் க்ளூ வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறதே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இந்தமாரி பவுல் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். நம்ம எல்லாமே வந்து ஒரே ஸ்பூனில் தான் வந்து அளந்து எடுக்கணும். ஸோ அதுக்காக வந்து ஸ்பூன் வந்து ஒரே ஸ்பூனை வந்து நம்ம யூஸ் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ளூ தான் நான் எடுத்திருக்கேன். ஃபெவிகாலோட இது இருக்குல்ல, ஸோ அந்த க்ளூ வந்து நான் எடுத்திருக்கேன். அதுலேருந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு இன்னும் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தமாக பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் வந்து நம்மளுக்கு க்ளூ வந்து வேணும். ஓகே, 1.5 ஸ்பூன் க்ளூ வந்து ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேமலோட க்ளூ இருக்குல்ல, ஸோ அதை தான் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் கேமலோட க்ளூ இல்லைன்னா கிளியர் க்ளூ இருக்கும்ல, அது கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு நான் இந்த க்ளூவில் அரை ஸ்பூன் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 2 க்ளூவும் வந்து நல்லா வந்து ஒன்றாகணும். ஸோ அந்தளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கலந்து விட்டுட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கேமல் க்ளூ வேணும். ஸோ அதுக்காக வந்து இன்னும் கொஞ்சம் அரை ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கேமலோட க்ளூ வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ ஓகே, ஓரளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பாண்ட்ஸ் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் எந்த க்ளூவும் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் பாண்ட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெறும் நம்ம பாண்ட்ஸை மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். வேறு எதுவும் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. கலருக்காக மட்டும் நான் எல்லோ கலர் யூஸ் பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாண்ட்ஸ் பவுடர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் நல்லா கலரி விட்டுக்கிறேன். மொத்தமாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்க்கணும். ஓகே, பார்த்திங்கன்னா நான் டோட்டலாக ஒரு 3 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணி கலரி விட்டுருப்பேன். இதுக்கப்புறம் நம்ம பெயிண்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அக்ரலிக் பெயிண்ட் எடுத்திருக்கேன். ஸோ அதில் எல்லோ கலர் தான் நான் எடுக்க போகிறேன் இன்றைக்கி. நீங்கள் வந்து என்ன கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எல்லோ வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பெயிண்ட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் இப்போது. ஓகே, பாருங்கள், இந்த பெயிண்ட் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு ஒரு லைட் எல்லோ தான் வந்து கிடைக்கும். எனக்கு அதுவே போதும். உங்களுக்கு நல்லா டார்க்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் பெயிண்ட் வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். எனக்கு வந்து இந்த லைட் எல்லோவே போதும். இதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பவுடரை வந்து சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், திருப்பி கொஞ்சம் பவுடர் சேர்த்தேன் கலர்னு. ஸோ அகெயின் வந்துட்டு நான் பவுடர் வந்து சேர்க்க போகிறேன். நம்மளுக்கு பவுடர் சேர்க்க தான் கொஞ்சம் வந்து கெட்டியாக வரும். கெட்டியாக வர சொல்ல அப்படியே நம்மளுக்கு ஸ்லைம் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அந்த ஸ்லைமோட இது வந்து வந்துட்டுருக்கு. இன்னும் நம்ம கொஞ்சம் மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டா கண்டிப்பாக ஸ்லைம் வந்துடும். ஸோ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக சேர்த்திட்டிங்கன்னா கட்டியாகிடும், ஃபுல்லாக வந்து வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ஸ்லைம் வந்து வந்துருச்சு. பட் கையில் மட்டும் கொஞ்சம் ஒட்டுது. அதனால் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பவுடர் போட்டுக்கிறேன். ஓகேவா, இதுதான் நான் லாஸ்ட்டாக போடுற பவுடர். ஸோ போட்டுட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டியாக வருது, ரொம்ப கட்டி இல்லை, ஓரளவுக்கு அந்த ஸ்லைமோட இது அப்படியே வந்துட்டுருக்கு. ஓகே, பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஸ்லைம் மாதிரி வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஓரளவுக்கு வந்து ஸ்லைம் வந்து ரெடி ஆகிடுச்சு. பட் வந்து நம்ம கை வச்சு பார்த்தா இந்த மாதிரி வந்து ஒட்டுது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கையில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிக்கலாம். ஸோ நான் வந்து ஆயில் கொஞ்சமாக ஒரு 2 ட்ராப் மட்டும் வந்து நான் தடவிருக்கேன். ஓகே, இதுக்கப்புறம் வந்து நம்ம கையில் வந்து பேசிய போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ஒட்டுச்சு கையில் லைட்டாக. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி பேசிய அந்த மாதிரி ஒட்டாது. நம்ம வேறு ஆயில் வேறு சேர்த்துருக்கோம்ல கையில். ஸோ அதனால் வந்து சுத்தமாக ஒட்டாது. அதை பாருங்கள், டப்பாவில் இருக்கிற ஃபுல் ஸ்லைமும் வந்து நான் எடுத்துட்டேன். ஸோ அவ்வளோதான், நம்ம ஸ்லைம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கையில் வந்து நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சமாக ஒட்டுதில்ல, ஸோ அது கூட ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான். அவ்வளோதான், பர்ஃபெக்டாக வந்து நம்ம ஸ்லைம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம இதில் வந்து எதுவுமே சேர்க்கலை, ஆக்டிவேட்டர் அது மாதிரி எதுவுமே சேர்க்கலை.
வெறும் நம்மக்கிட்ட இருக்கிற க்ளூவும் ப்ளஸ் வந்து பவுடரும் வச்சு மட்டும்தான் இதை வந்து செஞ்சுருக்கோம். இது வந்து 100% எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து வரும். மேபி வரலன்னா சின்னதாக எதனா மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, ஸோ அதனால தான் வராமல் இருந்திருக்காது. ஆனால் கண்டிப்பாக வந்து ஸ்லைம் வரும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா. ஸோ இதை வச்சு நல்லா விளாண்டேன். இது பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக வந்து போகுச்சு. ஸோ நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சம் நீளமாக இழுக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து நல்லா நீளமாக போச்சு. ஆனால் இந்த ஸ்லைமோட இது கொஞ்சம் ப்ளஸ்ஸும் இருக்குது, கொஞ்சம் மைனஸும் இருக்குது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்லைம் வந்து வருது. நம்ம இந்த மெத்தடில் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஸ்லைம் வருது. பட் வந்து மைனஸ் கேட்டிங்கன்னா இந்த ஸ்லைம் வந்து கரெக்டாக ஒரு 2 or 3 hour தான் நம்ம வச்சு விளையாட முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும், கல் மாதிரி வந்து ஆகிடும். ஸோ அது வரைக்கும் வந்துட்டு நீங்கள் விளையாடிட்டு இருக்கலாம். ஸோ மைனஸ் பார்த்திங்கன்னா அதுதான் வந்து கொஞ்சம் கட்டியாக ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஒரு 3 hour நீங்கள் வந்து விளையாடலாம் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து அது நல்லா கொஞ்சம் கட்டி ஆகிடும். நான் ஆல்ரெடி வந்து செஞ்சு பார்த்தேன். இது வந்து செஞ்சு ஒரு 5 hour ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள் நல்லா லப்பர் மாதிரி இருக்குது, அப்படியே புட இந்த மாதிரி தான் வருது. ஸோ அதே மாதிரி தான் அதுவும் ஆகிடும். உங்களுக்கு வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நீங்கள் ஸ்லைம் செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். 100% வந்து எனக்கு வந்துச்சு. ஸோ இதே மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்குமே வரும். பட் வந்து 3 hours வந்து விளாட்லாம், அதுக்கப்புறம் விளாட முடியாது. நான் மாதிரி நிறைய ஸ்லைம் வீடியோலாம் நான் போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸ்டே கனெக்டட். டாட்டா, பை பை.